ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் அவர் சேனல். உங்கள் தேன்கூடு சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். இதுக்கு நீங்கள் தக்காளி வெங்காயம் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது பேச்சுலர் ஸ்டைலில் நம்ம செய்ய போகிறோம். பேச்சுலர்ஸ் எப்பவுமே தக்காளி வெங்காயம் கட் பண்ணுறதை விரும்ப மாட்டாங்க. அப்புறம் ஸ்பைசஸ் கண்டிப்பாக வீட்டில் வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி நம்ம செய்யலாம். ஃபஸ்ட்டு நான் சிக்கனை 4 பீசஸாக எடுத்து வச்சுருக்கேன். அது கூட 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். 3 ஸ்பூன் கர்டு, அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் குட்டி ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அதனால் 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, 2 ஸ்பூன் மிளகாய் பொடி, இதுக்கு தேவையான அளவு உப்பு 3-4 போட்டு இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். மற்றதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு வரைக்கும் இது ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊறணுன்ற அவசியம் கிடையாது. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இந்த கேப்பில் நம்ம இதுக்கு தேவையானது 3 தக்காளி 3 வெங்காயத்தை தனித்தனியாக பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். அதான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும் அவங்களுக்கு. அதனால் குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு வெங்காய பேஸ்ட் இருக்குல்ல, அதை ஃபஸ்ட்டு நம்ம போடுறோம். வெங்காய பேஸ்ட்டை போட்டு வெங்காய பேஸ்ட் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் அதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணலாம். கொஞ்சம் ஆட் பண்ணால் போதும். இப்போ நான் 1 கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையானது 3 மீடியம் சைஸ் வெங்காயம், 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். புளிப்புக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு தக்காளி ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப புளிக்கும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம இதை கிண்டுனா போதும். ரொம்ப நேரம் கிண்டணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம ஒரு 4 பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கோம். சும்மா ஸ்லைஸ் மட்டும் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பச்சை மிளகாயை ஆட் பண்ணால் போதும். பச்சை மிளகாயை இப்போ ஆட் பண்ண போகிறோம். 4 பச்சை மிளகாய் தான் நான் போட போகிறேன். காரத்துக்கு நம்ம மிளகாய் பொடியெலாம் ஏற்கனவே போட்டு வச்சுருக்கனால கொஞ்சம் இப்போ ஆட் பண்ணால் போதும். இப்போ 4 பச்சை மிளகாய் போட்டாச்சு. இப்போது இதில் நம்ம தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். 3 தக்காளி நான் எடுத்திருக்கேன். அதோட பேஸ்ட்டு 3 தக்காளி பேஸ்ட்டையும் போட்டு கொஞ்சமாக இதை தண்ணி ஊற்றி லைட்டாக நேரம் அடுப்பு அப்படியே இருக்கட்டும். அது எப்படி கலர் இப்போ சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம சிக்கன் ஆட் பண்ண போகிறோம். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு 1 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் மிளகாய் பொடி. ஏற்கனவே நம்ம போட்டு ஊற வச்சுருக்கனால இப்போ ஜாஸ்தி நம்ம போட போகிறதில்ல. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு மட்டும்தான் இப்போ நம்ம போட போகிறோம். தேவையான அளவு மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, கொஞ்சமாக உப்பு. அதுக்கப்புறம் இந்த நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிடலாம். பார்த்திங்களா, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த மாதிரி வந்திருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணலாம். 1 by 1 சிக்கன் ஆட் பண்ணுறோம். நான் 4 பீசஸாக தான் எடுத்து வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் ஈஸி. இது கிரேவிக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்றா சிக்கனை எடுத்து ஒவ்வொன்றா தனித்தனியாக ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒன்றா தனித்தனியாக வச்சிடுறோம். வச்சதுக்கப்புறம் வேக வைக்க போகிறோம். ஆனால் இப்போ நீங்கள் வைக்கும்போது மெதுவாக வைங்க. இல்லைன்னா கையில் எதுவும் ஸ்பில் ஆனிச்சுன்னா உங்களுக்கு அப்புறம் கஷ்டமாயிடும். அதுக்காக தான் இப்போ நல்லா கிரேவி கிண்டி விடுங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தண்ணி பத்தாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு மாதிரி நிறையா வேணும்னு நினச்சிங்கன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு போதுமானது. இப்போது இதை நம்ம மூடி இதில் லெட்டு போட்டுடலாம். இப்போ நான் 5 விசிலுக்கு ஹையில் வச்சு வேக வச்சுருக்கேன். நல்லா சிக்கன் வெந்து வந்துருந்துச்சு. உங்களோட குக்கருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு தனியாக மிதந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பவுலில் மாற்றிட்டு சும்மா லைட்டாக கருவேப்பிலை போட்டு டெக்கரேட் பண்ணுறேன். அப்புறம் கொஞ்சமாக ஆனியன்ஸ் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அதையும் மேலே போட்டு டெக்கரேட் பண்ணுறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னென்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தேன்கூடு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி சந்தோஷப்படுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸ்டே ஹாப்பி, ஸ்டே ஹெல்தி ஈட்டிங். பை.